புல்லட் அப்படினாலே எல்லாருக்குமே ஞாபகம் வருது அந்த டுப் டுப் சவுண்டும் ஜைஜாண்டிக்கான மெட்டல் பாடியும் தான். அதையும் தாண்டி ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் புல்லட்டில் இருக்குது அப்படின்னா அது இப்போ இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியுமா என்னன்னு தெரியாது. உண்மையான புல்லட் லவர்ஸ்க்கு வந்து அது ரொம்பவே நல்லா தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்தையும் அண்ட் இந்த புல்லட்டுக்கு வந்து நம்ம என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கோம்ன்றதை இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இது வரைக்கும் நீங்கள் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ ஆரம்பிக்கலாமா? ஸோ வண்டியோட பிஃபோர் ஷாட்ஸ்லாம் வந்து பார்த்துருப்பீங்க. கலர்லாம் வந்து நிறையவே கண்டாமினேட் ஆகிருக்கும். நிறைய குட்டி குட்டி பார்ட்ஸ் எல்லாம் வந்து ரொம்பவே ஃபேட் அவுட் ஆகிருக்கும். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா டிஸ்க் கேலிபர், இன்ஜின் செக்ஷன்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கருப்பு கலர்லாம் வந்து ரொம்பவே மங்கி போயிருக்கும். ஸோ இந்த புல்லட்டோட ஓனர் வந்து நம்மக்கிட்ட வந்து ஆல்ரெடி நாங்கள் போட்டிருந்த புல்லட் ரெஸ்டோரேஷன் வீடியோ பார்த்துட்டு தான் கால் பண்ணியிருந்தார். ஸோ எனக்கும் அந்த மாதிரி வந்து பண்ணணும், என்னோடய புல்லட் வந்து பார்த்திங்கன்னா 3-4 இயர் ஓல்டான வண்டி, இதை ரிஸ்டோர் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தாரு. ஸோ நான் ஓவர் த ஃபோனில் சொல்ல முடியாது, நீங்கள் வண்டி வேணால் நேரில் எடுத்துகிட்டு வாங்கன்னு ஸோ காட்டினார். சரி ஓகே நான் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வந்து அசைன்மெண்ட்டை வந்து நாங்கள் எடுத்தது. அண்ட் இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 3 ஸ்டேஜ் பெயிண்ட் கரெக்ஷன் பண்ணிவிட்டு ஃபைனலாக வந்து நான் வந்து செராமிக் கோட்டிங் வந்து போட்டிருக்கேன். ஸோ பிஃபோர் ஷாட்ஸ் மட்டும் தான் பார்த்துருப்பீங்க. ஸோ ஆஃப்டருமே வந்து பார்த்ததுக்கப்புறமேல் தான் நம்மளோட ஒர்க் எப்படி இருக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அண்ட் அந்த யூனிக்கான விஷயம் என்ன அப்படின்றதையுமே வந்து நீங்கள் இந்த ஆஃப்டர் ஷாட்ஸ் பார்த்ததுக்கப்புறமேல் அதை வந்து தெளிவாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். Makes me wanna leave this place and roam. Make me feel alive. Take my hand around, let me be the one. Let's just take the dive. Night's only begun, don't you think we're done? 3 ஸ்டேஜ் பெயிண்ட் கரெக்ஷன், அதாவது மிஷின் மூலியமாக பாலிஷ் பண்ணி இதோட என்ஹான்ஸ்மெண்ட்டை வந்து எடுத்துகிட்டு வர்றது தான். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்துட்டு நம்ம பெயிண்ட் அடிக்கிறோம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஸோ செராமிக் கோட்டிங்கோ இல்லை பாலிஷிங்கில் பெயிண்ட்லாம் அடிக்க மாட்டாங்க. ஆஸ் இட் இஸ் இருக்கக்கூடிய வண்டியில் இருக்கக்கூடிய மங்கி போன கலர்களை வந்து எடுக்கிறது தான். ஸோ அதுவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா வண்டியை நேரில் பார்த்தா தான் சொல்ல முடியும் எந்தெந்த கண்டிஷனில் இருக்கக்கூடிய கலர்ஸை வந்து என்ஹான்ஸ் பண்ண முடியும் அப்படின்றது. பிகாஸ் ஏன்னா நிறைய பேர் வந்து வெயிலே நிப்பாட்டி ரொம்பவே ஃபேட் அவுட் ஆகிருக்கும். அது என்ன தான் நம்ம வந்து என்ஹான்ஸ் பண்ணணும்னு நினச்சாங்கனாலும் அந்த கலரே ஃபேட் ஆகிருந்துச்சு அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த வண்டியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டாமினேட் தான் ஆகிருந்தது. ஸோ அதை வந்து நம்ம வந்து ஈஸியாக ரெக்கவர் பண்ணி எல்லாமே எடுத்துட்டோம். அண்ட் அந்த யூனிக்கான விஷயம் அப்படின்னு என்னென்னு கேட்குறீங்களா? ஸோ நிறைய பேர் ராசுகுட்டி காலத்துலேருந்து புல்லட் வாங்கணும்னு நினச்சிருக்கிறவங்களுக்குலாம் வந்து அதான் தெரியும். ஸோ புல்லட் அப்படின்னாலே அந்த குரோம் பார்ட்ஸ் தான், அந்த குரோமோட ஷைனிங் தான். அந்த குரோமை வந்து மெயின்டைன் பண்ணுறது அப்படின்றது ரொம்பவே ஈஸியான விஷயம் கிடையாது. ஸோ நிறைய பேர் வந்து நார்மலாக வந்து குரோம் பாலிஷ் போட்டு தேய்ச்சாலே அந்த குரோம் ஃபினிஷ் வந்துரும்னு நினைப்பாங்க. ஸோ இந்த குரோமெல்லாம் வந்து கண்டாமினேட் ஆகாமல் பார்த்துக்கணும். ஸோ அந்த காலத்தில் வந்து புல்லட் வச்சுருக்கிறவங்க அப்படிலாம் பார்த்திங்க அப்படின்னா ஸோ வாரத்துக்கு ஒரு வாட்டி அந்த புல்லட்டை வந்து அவங்ககிட்ட இருக்கக்கூடிய பாலிஷ் எல்லாம் போட்டு தொடச்சி மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த காலத்தில் வச்சுருந்த பண்ணையாராகட்டும், அரிசி மண்டி ஓனர்ஸ், இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய புல்லட்டில் வருவாங்க. புல்லட்னாலே அந்த நம்ம அரிசி மண்டி ஓனர்ஸு, பண்ணையார் அவங்க தான் ஞாபகம் வரும். பெரிய வண்டி, பெரிய உருவமாக இருக்கும். அந்த வண்டி ஃபுல்லாக அப்படியே அந்த குரோம் என்ஹான்ஸ்மெண்ட்டோடு இருக்கும். அந்த ஸ்போக்ஸ் வீல் ஆகட்டும், அந்த குரோம் மட்கார்ட் ஆகட்டும் எல்லாமே இருக்கும். அந்த இன்ஜின் வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்பயுமே வந்து ஷைனிங்கோட பலன்னு வச்சுருப்பாங்க. ஸோ அதுதான் வந்து புல்லட்டுக்கு வந்து ரொம்பவே அழகு. ஸோ நம்ம ஊரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து இப்போல்லாம் வந்து குரோமை வந்து விரும்புகிறது கிடையாது. ஸோ எல்லாருமே வந்து குரோம் டெலிட்டு அந்த இதில் போயிட்டாங்க. ஸோ பிளாக் பாடி வந்துருச்சு.
ஸோ குரோம் வந்து மெயின்டைன் பண்ணுறது அப்படின்றது ரொம்பவே வந்து கஷ்டமான ஒரு விஷயம் தான். பிகாஸ் நம்ம ஊரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்கே பார்த்தாலுமே அந்த கண்டாமினேட்டட் வாட்டர் இருக்கும். நம்ம ஓட்டிகிட்டு போகிற இடங்களில் வந்து வண்டியோட ஹீட்டில் தண்ணி பட்ட உடனே ஈஸியாக வந்து கண்டாமினேட் ஆகிடும். உப்பு தண்ணிலாம் பட்டு இந்த குரோம் பார்த்து சீக்கிரமாக வந்து மங்கி போயிடும். ஸோ நார்த் சைட்லலாம் வந்து பார்த்திங்கன்னா புல்லட் வச்சுருக்கிறவங்க எவ்ரி 6 months ஆர் 1 yearக்கு ஒன்ஸு இந்த புல்லட்டில் இருக்கக்கூடிய அந்த குரோம் பார்ட்ஸை வந்து பஃப் பண்ணி எப்பயுமே புதுசாக வச்சுருப்பாங்க. இங்கே ஒரு சில பேர் வந்து அதை பண்ணணும்னு கேட்பாங்க. பட் அதோட விலை வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பண்ண மாட்டாங்க. பிகாஸ் ஏன் இதோட விலை அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இன்ஜின்லாம் இருக்கக்கூடிய அந்த கண்டாமினேஷனை வந்து எடுக்கிறதுக்கு நம்ம பண்ணக்கூடிய இந்த ட்ரீட்மெண்ட்டு ஒரு நாளைக்கு வந்து ஆகும். ஸோ நீங்கள் இந்த பார்ட்ஸ் எல்லாம் கலட்டி கொண்டு போய் கொடுத்தீங்க அப்படின்னா குரோம் பஃபிங் பண்ணக்கூடிய பெரிய மிஷினில் வச்சு பண்ணி தரதுக்கு எனக்கு தெரிஞ்சு 3500 ரூபா 4000 ரூபா வாங்குவாங்க. ஸோ நாங்கள் அதை விட கொஞ்சம் கம்மியாக தான் வாங்குகிறோம். பட் இருந்தாலுமே வந்து இந்த ஒர்க்லாம் வந்து ரொம்பவே வந்து பெயின்ஃபுல்லான ப்ராசஸ்னே சொல்லலாம். பிகாஸ் இந்த கிரைண்டிங் மிஷின்லாம் போட்டு இந்த பாலிஷிங்லாம் பண்ணி அந்த கலரை எடுத்துகிட்டு வர்றது அப்படின்றது ரொம்பவே டஃப்பான ப்ராசஸ்ஸு. ஸோ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி வந்து இந்த கிரைண்டிங் மிஷின்லாம் வந்து காலையில் ஆரம்பித்தோம் அப்படின்னா இது முடிக்கிறதுக்கு ஈவினிங் ஆகிடும். ஸோ இந்த ரிசல்ட்டை வந்து எடுக்கிறதுக்கு இன்னும் பெட்டராக வரணும்ன்ட்டு நாங்கள் 4-5 வாட்டி ட்ரை பண்ணி தான் இந்த கலரை கொண்டு வர முடியும். பிகாஸ் லைட்டாக போட்டால் லைட்டாக தான் வரும். ஸோ இதுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம டைம் எடுத்து ஸ்பெண்ட் பண்ணி போடுறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த ரிசல்ட் வரும். ஸோ இதை வந்து எவ்வளோ நாளைக்கு இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா டிபெண்ட்ஸ் கஸ்டமர் எப்படி மெயின்டைன் பண்ணுறாங்கன்றதை பொறுத்து தான். ஸோ அவங்க எவ்வளோ நாளைக்கு நல்லா வச்சுருக்காங்க அப்படின்றது கிடையாது, அதை எப்படி மெயின்டைன் பண்ணுறாங்க. ஸோ இது பண்ணி கொடுத்ததுக்கப்புறமேல் மினிமமான குரோம் பாலிஷ்லாம் போட்டு வச்சுருந்தாங்க அப்படின்னா நல்லாவே இருக்கும். உப்பு தண்ணி அந்த அழுக்கு தண்ணிலாம் படாமல் பார்த்துக்கணும். ஸோ ஓவர் ஹீட்டோட வாட்டர் வாஷ்லாம் பண்ணினீங்க அப்படின்னா சீக்கிரமாக இந்த குரோமோட லுக்கு வந்து போயிடும். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த டைமில் இருக்க புல்லட் வச்சுருக்கிறவங்களோட புல்லட்லாம் பார்க்கும்போதே ஒரு அப்பீலிங் இருக்கக்கூடியதே வந்து அந்த குரோம் தான். எங்கே பார்த்தாலும் அப்படியே பாத்திர கடைக்குள்ளே நுழைஞ்ச மாதிரி அப்படி கச்சன்னு சொல்லிட்டு அந்த குரோமோட ஃபினிஷிங் நல்லாவே இருக்கும். ஸோ இப்போ இருக்கிறவங்களாம் நிறைய பேர் அந்த குரோம் இருக்கிற வண்டி வாங்கினாலுமே மெயின்டைன் பண்ண முடியாமல் அந்த குரோம்லாம் வந்து கருப்பாலாம் வச்சுருப்பாங்க. சம்டைம்ஸ் வந்து பேட்டரியோட ஆசிட்லாம் வந்து அதில் பட்டு கருப்பாகவே ஆகிருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி குரோம் இன்ஜின்ஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னா மினிமமாக கிடைக்கக்கூடிய குரோம் பாலிஷஸ் எல்லாம் வச்சு நீங்கள் போட்டிருந்தீங்க அப்படின்னா இது ஓரளவு ப்ரொடெக்டடாக இருக்கும். குரோம் பாலிஷ் போடும்போது உப்பு தண்ணியோ இல்லை கண்டாமினேட்டட் வாட்டர் படும்போது உங்களுக்கு சீக்கிரமாக அந்த லுக் வந்து போகாமல் இருக்கும். ஸோ புல்லட் லவ்வர்ஸ் எல்லாருக்குமே வந்து இந்த வீடியோ பார்க்கும்போது ஒரு மலரும் நினைவு வந்திருக்கும். ஸோ நம்ம அந்த டைம்லலாம் எப்படி மெயின்டைன் பண்ணியிருக்கோம், இப்போ இருக்கிறவங்களாம் எப்படி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா த்ரூ அவுட் வந்து நம்ம வந்து இந்த புல்லட்டை வந்து ரிஸ்டோரேஷன் பண்ணி அதுக்கப்புறமேல் இந்த குரோம் பார்ட்ஸ் எல்லாமே வந்து பஃபிங் பண்ணி அதோட கலர் என்ஹான்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். நம்மளோட அவுட்புட் எப்படி வந்திருக்கு அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் நீங்கள் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் புல்லட் வச்சுருக்காங்க இல்லைனா உங்களுக்கு தெரிஞ்ச பழைய புல்லட் லவர்ஸ் இருந்தாங்கன்னா இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் சதீஷ் ஃப்ரம் த பிளிங் டீடைலிங் ஸ்டுடியோ. நன்றி, வணக்கம்.